ஹைதியில் ஏற்பட்டுள்ள மழை வெள்ளத்தில் 42 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்து வெளியேறியுள்ளனர். ஹைதியில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கில் மட்டும் 42 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 13,600 வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் வெள்ளத்திலிருந்து மக்களை மீட்க பேரிடர் மீட்புக் குழுக்கள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன.